குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா, நெஞ்சு சளியா இருக்கும். அப்ப இந்த எண்ணெய பயன்படுத்துங்க. இது எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், 1/2 ஸ்பூன் ஓமம், பச்சை கற்பூரம், 1/2 வெத்தல எல்லாத்தையும் நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டிட்டு, குழந்தைக்கு அ நெத்தி, அதுக்கப்புறம் மூக்குல, கழுத்துல, நெஞ்சில, முதுகுல, 2 காது மடல் பின்னாடி, அதுக்கப்புறம் 2 கை, காலு இதெல்லாம் தேய்ச்சி விட்டிங்கன்னா, நைட்டு படுக்கும்போது தேய்ச்சி விட்டிங்கன்னா, கண்டிப்பா நல்லா தூங்குவாங்க. மூச்சு விட சிரமப்பட மாட்டாங்க. இது நான் 3 மாசம், 2 மாச குழந்தைக்கு கூட நீங்க செய்யலாம். ஆனா லைட்டா 1 ட்ராப் எடுத்து பண்ணுங்க. பெரிய பிள்ளைங்களா இருந்தா கொஞ்சம் அதிகமா